லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்ற ஒரு டைலாக்கோட இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட்டை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலில் இது கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கு, நம்ம கைக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. ஸோ இது ரிவ்யூ யூனிட்டோ ஸோ நம்ம வந்து தனியாக தான் வாங்கிட்டு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணுறோம். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரியல்மி ப்ராடக்ட் ரியல்மி பட்ஸ் Q அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் தான் இன்னைக்கு சூப்பராக அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்பாக்சிங்கு, ஸோ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், இதோட ஃபீச்சர்ஸு அது எல்லாத்தையுமே சூப்பராக பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது வீடியோவான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு ஈஸியா வரும். ஸோ வாங்க அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை பார்க்கலாம். ஸோ ரியல்மி பாக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் அவுட்டரில் பார்த்தலாம், அதுக்கப்புறம் நம்ம அன்பாக்சிங் வச்சுக்கலாம். ஸோ அவுட்டரில் பார்த்தோம்னா நம்மளோட ரியல்மி பட்ஸ் Q கொடுத்துருக்காங்க. உள்ள பட்ஸ், அதாவது அந்த டப்பா திறந்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு இமேஜ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் பார்த்தோம்னா அதே ரியல்மி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தோம்னா ஒரு சில பார்கோட் ஸ்கேனரு, அதுக்கப்புறம் அந்த சீரியல் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடின்னு பார்த்தோம்னா ஒரு 6 ஸ்பெக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு படிச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ 20 hour லாங் லைஃப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 10mm பேஸ் பூஸ்ட் டிரைவர் கொடுத்துருக்காங்க. 199 millisecond சூப்பர் லேட்டன்சி கேமிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் கிளியராக அடுத்த வீடியோவில் அதாவது அடுத்த கிளிப்பில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது வந்து இன்ஸ்டன்ட் கனெக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3.6 அல்ட்ரா லைட் வெயிட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஜோஸ் லேவ் அப்படிங்கிற ஒரு டிசைனில் பில்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது கீழே வந்து ஒரு சில ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கர் கொடுத்துட்டு இது ஸ்பெசிஃபிகேஷன் தான். ஸோ இதோட சீரியல் நம்பரு, பார்கோட் அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட பாக்ஸை அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ கீழே வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கீழே தான் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong, I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't put me down, I'll be getting loud. You can have your doubts, not what I'm about, have your f***ing cloud, it be raining now, I keep making sound, go another round, I'm legend bound, can't stop me now. You don't wanna fuck with me, a slow burn like a disease. Just tell me that I can and I'll show you things that you couldn't believe. Just tell me that I can. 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 வருவோம். ஸோ ரியல்மி பட்ஸ் Q கேஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. ஸோ ரியல்மி அப்படின்னு சொல்லி முன்னாடியே பிராண்டிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவுட்டரில் பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை, சும்மா பிளெயினாக கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு மைக்ரோ USB டைப் கொடுத்துருக்காங்க சார்ஜிங் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நம்மளோட பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம், அதாவது இந்த ரியல்மி பட்ஸ் Q கேஸ் ஓப்பன் பண்ணலாம். இங்கே கேஸ் ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு 2 பட்ஸ் கொடுத்துருக்காங்க, பட்ஸ் Q அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பட்டும் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, 3.6 கிராம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பட்ஸ் எடுக்கலாம். ஸோ ஒரு பட்டை எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபீலிங் வருது. இங்கே பாருங்கள், ஸோ பட்ஸ் Q அப்படின்னு கரெக்டாக இருக்குது. இங்கே Q ஷேப்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நம்மளோட 2 பட்ஸ் எடுத்தோடனே உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மேக்னெட்டிக் டைப் சார்ஜிங்கான ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ நம்ம ரியல்மி பட்ஸ் Q வந்து நம்ம பார்த்துட்டோம், அன்பாக்ஸ் பண்ணிட்டோம், உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். ஸோ இதை ஃபஸ்ட் டைம் எப்படா கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு எனக்கே ஒரு டவுட் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் மேனுவலாக அதெல்லாம் படித்து பார்த்தப்போ நான் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கிட்டேன். எப்படி இப்படின்னா நம்மளோட ஃபோனோட ப்ளூடூத் எடுத்துக்கோங்க. ஸோ எதாக இருக்கட்டும், iOS ஆகட்டும், நம்மளோட ரியல்மி ஆகட்டும், ஸோ வாட் எவர் பிராண்ட், ப்ளூடூத் ஆன் பண்ணிக்காங்க. ப்ளூடூத் ஆன் பண்ணதுக்கப்புறம் 2 பட்ஸையுமே இந்த மாதிரி அமுத்தி பிடிங்க. ஸோ இந்த ஆறுன்ற இடத்துல வந்து அமுத்தி பிடிச்சிங்கன்னா தானா பேருக்கு வந்து கேட்கும். ஸோ பேர் பண்ணிக்கலாம். பேர் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப ஈஸி. ரியல்மி லிங்க் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒவ்வொரு பட்ஸுக்கும் என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது கேட்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லெஃப்ட் இயர்பட்டில் வந்து 2 செகண்டுக்கு ஹோல்ட் பண்ணால் என்ன ஆகணும், ஸோ டபுள் டேப் பண்ணால் என்ன ஆகணும், ட்ரிபிள் டேப் பண்ணால் என்ன ஆகணும்னு கண்டிப்பாக அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து ரியல்மி லிங்க் இந்த பட்ஸ் Q கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ மற்ற எந்த பட்ஸ்லையுமே இந்த மாதிரிலாம் கொடுக்கறது இல்லை. ஸோ நம்ம ரியல்மி பட்ஸ் Q இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னா நம்ம வந்து கால் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஸோ எங்கள் அம்மா என்னை வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி கால் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ண போகிறோம் லைவாக. ஸோ கால் அட்டன் பண்ணிட்டேன். நான் கிட்டேன் பேசிகிட்டு இருக்கேன். ஹலோ, எப்படி கால் எப்படி கேட்குது? கிளியராக கேட்குதா? இந்த ஃபேனோட சத்தம் அதெல்லாம் கேட்கலையா? கிளாரிட்டியாக இருக்கா? உங்கள் ஏதாவது மற்ற ஏதோ இஷ்யூ ஒரு சைடு கேட்டு இன்னொரு சைடு கேட்காம? நீங்கள் ஃபோன் தூரமாக வச்சு பேசுங்க. ஓ, சூப்பராக கேட்குது கைஸ், வேறு லெவலாக கேட்குது. கால் குவாலிட்டியில் பிரச்சனையே கிடையாது. கால் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் கால் குவாலிட்டி. இப்போ தான் லைவாக உங்க முன்னாடி பேசி காமிச்சேன். ஸோ கால் குவாலிட்டியில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ சாங்ஸும் நான் கேட்டு பார்த்தேன். சாங்ஸ் கேட்டு பார்த்ததுலேயும் சாங்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அந்த 10mm பேஸ் டிரைவர் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த டிரைவர் பேஸ் பூஸ்ட் டிரைவர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பேஸை வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி சூப்பராக வந்து கொடுக்குது. நம்ம ஒரு நார்மல் சாங் கேட்டாலுமே வந்து அதை வந்து எப்படி நம்ம காதுக்கு பூஸ்ட் பண்ணி கொடுக்க முடியுமோ, ஸோ ஒரு சூப்பராக ஒரு கிளாரிட்டியாக கேட்குது. அங்கங்கே அந்த சாங்கோட ஒரு சின்ன அந்த பார்ட் அந்த கிளிப்பு கிளாரிட்டி கூட நல்லாவே கேட்குது. அண்ட் பேஸு இன்னும் சூப்பராக மற்ற இயர்ஃபோன்ஸை விட இந்த இயர்ஃபோன் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு நல்லா பேஸ் வந்து சூப்பராக கொடுக்குது. கிளாரிட்டியும் சூப்பராக இருக்குது. அண்ட் மைக்கோட குவாலிட்டி, அதாவது சென்சிட்டிவிட்டின்னு பார்க்கணுன்னா மைக்கோட சென்சிட்டிவிட்டியும் சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ தூரம் வச்சு பேசினாலுமே நம்மளோட அந்த சுற்றி இருக்க சரௌண்ட் வாய்ஸ் எதுவுமே கேட்காம நம்ம வாய்ஸை மட்டுமே வந்து கேப்சர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குது. இதுதான் வந்து என்னோட ரியல்மி பட்ஸ் Q மேலே இருக்கிற ஒரு அன்பாக்சிங் அண்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதோட ரிவ்யூ கொஞ்சம் சீக்கிரமாகவே வரும். ரிவ்யூக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் தான் இந்த பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எப்பவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சூப்பராக சந்திக்கிறேன். அதுக்கு தேங்க்ஸ். பாய்.